ஹாய் வியூவர்ஸ், வாங்க இன்னைக்கு போட் ஹவுஸ் வந்திருக்கேன். போட் ஹவுஸ் வந்து சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். பாருங்கள், வந்து பேக்ரவுண்டில் காமிக்கிறேன். எல்லோரும் வந்துட்டு பாருங்கள், எவ்வளோ வந்து ரம்மியமான ஒரு பூங்கா, பார்க்கு, அப்புறம் வந்துட்டு ஒரு இங்கே தான் வந்து டிக்கெட் கவுண்ட்ரு. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்க்கு, குழந்தைங்க விளையாடுற மாதிரி. பாருங்கள், ஃபேமிலியோடு வந்துட்டு என்ஜாய் பண்ணுறாங்க எல்லோரும். இதுதான் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஃபுல்லாக வந்து பார்க்கில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க விளையாடுற எக்யூப்மெண்ட்ஸு, அப்புறம் சில்ட்ரன் பார்க்கு, அப்புறம் போட் ஹவுஸு. இப்போ நம்ம போட் ஹவுஸ் தான் போக போகிறோம். காலையில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து படகு சவாரி வந்து பார்த்திங்கன்னா 10 மணி to 5:30 வரைக்கும் வச்சுருக்காங்க. இங்கே வந்து நீங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு போகலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, பரவாயில்ல. அடல்ட் வந்து 50 ரூபா, அப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து 25 ரூபா. பரவாயில்ல, சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணலாம். அதாவது சென்னையில் இருக்கிற மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. பாருங்கள், செம்ம ஃபீலாக இருக்குது. பாருங்கள், இப்போ தான் வந்து ஆவடி அன்பால் இணைவோம், ஆவடி பருத்திப்பட்டு ஏரி பசுமை பூங்கா இந்த இடத்துக்கு வந்து ரொம்ப வாங்க உள்ளார போகலாம். இப்போ வந்து டிக்கெட் எடுத்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் கொண்டு வந்துருக்கேன், மறக்காமல். கேஷ் தான் இங்கே வந்து அதை போட்டிங்கன்னா தான், கேஷ் போட்டு தான் வாங்க முடியும் டிக்கெட்டு. கேஷ் இல்லை அப்படின்னா நீங்கள் இல்லைன்னா வந்துட்டு அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஜிபேலாம் கிடையாது. பாருங்கள், எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது ஒரு போட்டுக்கு வந்து சேஃப்டி இதெல்லாம் போட்டு ஒரு ட்ரிப்புக்கு வந்து இத்தனை பேர் தான் அலோவ் பண்ணுறாங்க. அதேமாதிரி இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா பாருங்கள், எல்லாருமே வயசானவங்க எல்லாமே வந்திருக்காங்க. குழந்தைங்கலாம் அங்கே வந்து பாருங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அழகாக இருக்குது. ஏரி வியூ வந்து செம்மையாக இருக்குது பாருங்கள். ஹாய், உங்கள் பேர் என்ன? என்ன ட்ரிப் வந்திருக்கீங்களா? உங்கள் பேர் என்ன? உங்களுக்கு பிடிக்குமா போட்டு ரைடு? உங்கள் பேர் என்ன? என்ன படிக்கிறீங்க? சரி சரி, ஃபஸ்ட் டைம் வரீங்களா? எத்தனை டைம் வந்திருக்கீங்க இந்த போட் ஹவுஸு? ஃபஸ்ட் டைம் வரீங்களா? சரி சரி சரி, ஓகே ஓகே. சூப்பராக பிடிக்குமா உங்களுக்கு? ஓகே, பாய். பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த என்ன சொல்கிறது, நல்லா சூப்பராக வந்து வெயிட்டிங் லாட்ஜ் மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய லேக்கு பயங்கரமாக இருக்குது. மெயின்டைன் பண்ணுற தனியாக ஆளுங்க இருக்காங்க. ஃபோட்டோஸ் எடுக்கலாம். அப்புறம் ஐலாண்ட் மாதிரி ஒரு குட்டி தீவு மாதிரி உள்ளார கட்டி விட்ருக்காங்க. எல்லாம் அருமையாக இருக்குது. சுற்றி மரம். இங்கே என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா ஒரு ஏரி, அப்புறம் வந்துட்டு கவுண்டர் ஓப்பன் பண்ணிட்டாங்க. வாங்க போவோம். நான் என் ஃப்ரெண்டோடு வந்திருக்கேன், போகிறோம். வாங்க, கேட் ஓப்பன் ஆயிடுச்சு, போகிறோம். அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. பாருங்கள், செடியெல்லாம் வச்சுருக்காங்க. செடியெல்லாம் வச்சு வேறு லெவல். சரிங்கக்கா, லேட் ஆகுமா? சரி சரி. ஒரு போட்டுக்கு எத்தனை பேர் அனுப்புறீங்க? சரி, 7 பேரா? சரிங்க, ஓகே. ஒரு போட்டுக்கு பார்த்தீங்கன்னா 7 பேர், ஒரு ஃபேமிலி அப்படியே போகலாம். அப்புறம் போயிட்டு இது பண்ணுவாங்க. இந்த சேஃப்டி இது அதெல்லாம் வச்சுருக்காங்க நீட்டாக. பாருங்கள், ஈவினிங் டைம் வந்தோம் நாங்கள். கரெக்டாக இன்னும் கொஞ்சம் நேரத்தில் க்ளோஸ் பண்ணுற டைமு. அப்படியே சேஃப்டி கிலோட் போடுறாங்க. பாருங்கள், சேஃப்டி ஜாக்கெட் போட்டு தான் எல்லாத்தையும் உள்ளார அனுப்புகிறாங்க. குழந்தைங்க ரொம்ப சந்தோஷமாக கிளம்பிட்டாங்க போட் ரைடுக்கு. ஹாய். அப்படியே உங்களுக்கு போட் ரைடு பிடிக்குமா? நீங்கள் யூடியூப்பில் வந்துடுவீங்க, சரியா? சேனல் வச்சுருக்கோம். எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா சேஃப்டி க்ளவுஸ் போட்டு தான் அனுப்புகிறாங்க. சேஃப்டி ரொம்ப முக்கியம். இது எவ்வளோ அடிங்க ஆழம் இருக்குது? 40 அடி ஆழம். ரொம்ப ஆழம் அதிகமாக இருக்குது. அதனால தான் சேஃப்டி க்ளவுஸ்லாம் போட்டு நீட்டாக அனுப்புகிறாங்க. இது எத்தனை வருஷமாக இருக்குங்க? 4 வருஷமாக ரெடி பண்ணி. இது ஆர்டிஃபிஷியலாக ரெடி பண்ணியிருக்காங்களா? ரெடி பண்ணது தான். அங்கே உள்ளார போய் அந்த இதில் உட்கார முடியுங்களா? ஒன்லி போயிட்டு அப்படியே ஓகே ஓகேங்க. அந்தந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விட்டாக போட்டு வச்சுருக்காங்க. அந்த பறவைகள்லாம் போய் உட்காந்துரும். பறவைங்கள்லாம் இனிமேல் தான் வருமா சாயந்தர டைமில். வாங்க, எவ்வளோ நேரங்க போட் ரைடு? ஓகேங்க. ஒரு ரவுண்டு கூட்டு போயிட்டு வந்துடுவீங்க ஃபுல்லாக?
ஓகே ஓகே. நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு ஃபுல் ரவுண்ட் அப்படி போயிட்டு வந்துடலாம். 5:30 மணி வரைக்கும் டைம். அடுத்த ட்ரிப்புக்கு ஆள் வந்து வெயிட் பண்ணுறோம். நாங்கள் அதை ஃபுல்லாக எங்கள் ஃபேமிலி போட்டோம், அதுக்கப்புறம் அடுத்த ட்ரிப்புக்கு நம்ம போகலான்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அங்கேயும் போட்டுக்கு வந்து ரெடி இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. போட்டு வந்தோன்னு கிளம்பிடுவாங்க. இந்த லேக் எப்படிங்க, எத்தனை பேர் வராங்க டெய்லியும்? டெய்லி வந்து கம்மி தான் சார். 4 மணிக்கு மேலே கொஞ்சம் கூட்டம் வரும். சரிங்க. சண்டேனா நிறைய கூட்டம் வரும். சரி சரிங்க. ஃபெஸ்டிவல் டைம்ல இன்னும் நிறைய கூட்டம். இது கவர்மெண்டோட இதுங்களா? கவர்மெண்ட் தான், ஆனால் நாங்கள் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க. பரவாயில்லைங்க. இந்த ஹாலிடேஸு, இந்த பப்ளிக் ஹாலிடேஸ்லாம் நிறையா வருவாங்க இல்லைங்களா? எந்தெந்த ஏரியாவிலேருந்து ஆளுங்க வராங்க? எல்லா இடத்துலையும் வருவாங்க. ஓகே ஓகே. வந்து நல்லா டைம் பாஸ் பண்ணிட்டு போகலாம். உங்கள் பேருங்கக்கா? எத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணுறீங்க இதில்? 4 வருஷமாக இருக்கீங்க. 4 வருஷம் திறந்ததுலேருந்தே நீங்கள் தான் இருக்கீங்க. சரிங்க. அதெல்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் தான் லட்சுமி அக்கா, நீங்கள் தான் வந்து சேஃப்டி பெல்ட்லாம் போட்டு நீட்டாக எல்லாத்தையும் நீட்டாக அனுப்புகிறாங்க. ஏன்னா 40 அடி ஆழம், அதனால் இங்கே வந்து சேஃப்டி ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? சரிங்கக்கா, ரொம்ப நன்றி. பரவாயில்ல. மூலிகை செடிலாம் இருக்கு இல்லைங்களா? சரிங்க. பறவைலாம் வந்து எல்லா பறவையும் வரும். இன்னும் டைமாக வருங்களா? ஈவினிங் டைமில் இன்னும் வரும் இல்லைங்களா? அந்த மரமே தெரியாது. நிறைய பறவைங்களுக்கு சரணாடமாக இருக்குது. தண்ணிலாம் வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி போட்டது தான். மழை தண்ணி எல்லாமே சேகரித்து இங்கே வந்துடும் இல்லைங்களா? ஓகேங்க. பைப்பு, ஆமாம் பார்த்தேன். எப்போ மழை பெய்யுது எல்லாமே ஸ்டோர் ஆயிரும், ஸ்டாக் ஆகி இங்கே வந்து ஃபுல்லாக நம்பிடும். பரவாயில்லைங்க, அருமையாக ரெடி ஆகிருக்கு. தண்ணி வந்து இதே லெவலில் தான் இருக்குங்களா? எப்பயுமே குறையாது. ஓகே ஓகே. ஓப்பன் ஏரியாவும் இருக்குது இல்லைங்களா? தண்ணி அதிகமானாலும் வெளியில் போகிற மாதிரியும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பரவாயில்ல, நல்ல சூப்பரான ஏரியாவும் இருக்குது. மறக்காமல் எல்லோரும் வந்துட்டு பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க, ஃபேமிலியோடு வாங்க. கண்டிப்பாக. இப்போ வந்து இந்த பேட்ச் வந்து அனுப்புகிறாங்க. அங்கே வந்து போட்டை வந்து பார்த்திங்கன்னா பெடல் பண்ணி தான் வரணும். பெடல் பண்ணி வந்தாங்கன்னா 2 பேர் பெடல் பண்ணலாம். அவங்க போட்டு ஒரு ஃபேமிலி அப்படியே போகலான்னு வச்சாங்களேன். நீட்டாக போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தீங்கன்னா அழகாக இருக்கும். பாருங்கள், அந்த பெட்டு வந்து போட்டு வச்சுருக்காங்க. பெட்டு வந்து எதுக்குன்னா அங்கே வந்து நின்று ஈஸியாக வந்து வெளியே வர்றதுக்கு. பாருங்கள், வந்துட்டு அந்த ஒரு பேட்ச் வந்துட்டாங்க. 3 பேர் தான் போயிருக்காங்க. இப்போ இந்த ஃபுல்லாக அந்த ஃபேமிலி அப்படியே உள்ளார போக போகிறாங்க. அந்த ஏரி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து அதான் சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா தண்ணி வந்து அப்படியே மெயின்டைன் ஆகுது. மழை எப்போல்லாம் அதிகமாக பெய்யுதோ அது வந்து ஃபுல்லாக நம்பிடுது. வந்துட்டாங்க. இப்போ இந்த பேட்ச் வந்து இறங்கணுன்னா இவங்க வந்து உள்ளார போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு வர போகிறாங்க. அடுத்து நம்ம போக போகிறோம். அப்படியே போகும்போது அந்த எல்லாம் உள்ளார என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூலிகை செடியெலாம் இருக்கான். உள்ளார போக முடியாது, ஆனால் வேணால் அப்படியே ரவுண்டாக போயிடலாம். அடுத்து நம்மளுக்கு தான் பெல்ட்டு போட போகிறாங்க. சரிங்களா? வாங்க, பெல்ட்டை போய் சேஃப்டி பெல்ட்டை மாட்டிக்குவோம் சேஃப்டாக. பார்த்தீங்கன்னா சேஃப்டி பெல்ட்டு போட்டேன். சேஃப்டி பெல்ட்டு போட்டாச்சு. சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீச்சல் தெரிய மாட்டேங்குது. நம்ம வந்துட்டு என்ன சொல்கிறது, நீச்சல் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் சொல்கிறேன்னா சேஃப்டிக்காக தான் சொல்கிறேன். எதை கற்றுக்கிறீங்களோ இல்லை, நீச்சல் வந்து மறக்காமல் கற்றுக்கங்க. நாமளும் வந்து உள்ளார போக போகிறோம். இப்போ அடுத்த போட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. வாங்க போய் காமிக்கிறேன். ஃபேமிலியோட போகிறாங்க எல்லோரும். நானும் வந்துட்டு இப்போ வந்து உள்ளார போக போகிறேன். நம்ம போட் ரெடி. இப்போ ட்ரை பண்ண போகிறேன் நான். பரவாயில்ல, பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. அங்கே பாருங்கள் வாத்தெல்லாம் போயிட்டுருக்கு. ஜூம் பண்ணி காமிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் ஓரளவுக்கு. தெரியுதுங்களா? இந்த இடத்துல பாருங்கள், அப்படியே தெரியுது பாருங்கள், வாத்து அப்படியே போயிட்டுருக்கு அழகா. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இந்த போட்டு கிளம்ப போகுது. இப்போ ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக எல்லாம் கிளம்பிட்டாங்க. பாருங்க, குழந்தைங்கலாம் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி கிளம்புறாங்க. ஓகே, நம்ம போட் ரெடி ஆயிடுச்சு. நம்மளும் கிளம்பிடுவோம். இந்த பக்கம் வர்றாங்களா அந்த பக்கங்களா? லாஸ்ட் போயிட்டுங்களா? கொஞ்சம் வெயிட்டாக இருப்பேன். ஆமாம், அவ்வளோதான். நான் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறதுனால பரவாயில்ல, உட்காந்தாச்சு. செட்டில் டவுன் ஆயிடுவோம். ஐவா செம. வாங்க, பார்த்து பொறுமை. இந்த பக்கம் வாங்க.
இந்த பக்கம் பாருங்க, மேய்ச்சிட்டு தான் போகணும். மெதிங்க, ஃப்ரண்ட்ல மெதிங்க. ஆமா, ஆப்போசிட்டு. அவ்வளோதான். பாருங்க, கிளம்பிட்டோம். பெடல் பண்ணோம். இந்த என்ன சொல்கிறேன், ஜெட் போட்டுலாம் நினச்சிடாதீங்க. இது ஒரு எக்ஸசைஸ். ஈவினிங் அதனால மார்னிங் ஈவினிங் அந்த டைமில் வந்தீங்கன்னா கூட இதுமாரி நீங்கள் வந்துட்டு உடம்பு எக்ஸசைஸ் பண்ணலாம். பெடல் பண்ணி நல்லா எக்ஸசைஸ் பண்ணிட்டு போகலாம். ஜம்முன்னு கிளம்பிட்டாங்க பாருங்க. சொல்லுங்கண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க? எப்படி போயிட்டுருக்கு உங்களுக்கு இந்த இதெல்லாம்? சொல்லுங்க, எத்தனை வருஷமா இதில் இருக்கீங்க? சரிங்க. நீங்கள் எப்படி இது வந்து வருமானம்லாம்? ஒரு நாளைக்கு 400 ரூபா. சரிங்க. கண்டிப்பாக நல்லா போயிட்டுருக்கு. ஓகேங்க. இது வந்து சொன்னாங்க ஆளை வந்து ரொம்ப ஜாஸ்தி இல்லையா? உங்களோட 40 அடிக்கு மேலே போகும் இல்லைங்களா? 35. அப்புறம் இன்னும் கொஞ்சம் அந்த இதெல்லாம் வந்துட்டு அந்த இதெல்லாம் வந்து ரெடி பண்ணது தான் இல்லைங்களா? அந்த சின்ன சின்ன லேக் எல்லாமே ரெடி பண்ணதான். ஓகேங்க. 3.5 கிலோமீட்டர் வாக்கிங். வாத்து, பெரிய பெரிய வாத்தெல்லாம் இருக்கு. வாத்து, பறவை எல்லாமே இருக்கு இல்லைங்களா? சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அதை மெதிக்கணும். பறக்கிறோம் அந்த அதுமாரி பார்த்தீங்கன்னா மெதிக்கணும். உழைப்பு இல்லைங்களா? உங்களுக்கு வந்து நல்ல எக்ஸசைஸ் மாதிரி ஆயிடும் இல்லைங்களா? டெய்லி அது எவ்வளோ நேரம் இது பண்ணுவீங்க ரைடு? கூட்டத்தை பொறுத்து இல்லைங்களா? ஆனால் சம்டைம்ஸ் என்ன டேட்டில் வந்து உங்களுக்கு கூட்டம் அதிகமாக வரும்? சரி சரிங்க. சரி. மற்ற நாள்லாம் வந்துட்டு கூட்டம் வரும்போது உங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும் இல்லைங்களா? பிஸியாக இருப்பீங்க. நீங்கள் 2 பேர் தான் இருப்பீங்களா மொத்தம்? இல்லை டீம் ஆள் வருவாங்க. ஓகேங்க. சரிங்க மக்களே, நீங்களும் வந்துட்டு மறக்காமல் ஆவடி இந்த பூங்காவுக்கு வாங்க. பூங்கா வந்து போட் ஹவுஸ் போங்க. பாருங்கள் எவ்வளோ செழிப்பாக பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டேன். நமக்கு முன்னாடி போகிறீங்க பாருங்கள், கஷ்டப்பட்டு மெதிச்சிட்டு போயிட்டே இருக்காங்க. நம்ம தலைவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அது இல்லாமல் இந்த பாருங்கள் சின்ன சின்ன தீவு மாதிரி கட்டி விட்ருக்காங்க. அதில் பாருங்கள் வாத்து. அப்பா செமையாக இருக்குது. வேறு லெவல் வியூவாக இருக்குது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல மக்களே. ஏன்னா உள்ளார்ந்து வரும்போது பார்க்கும்போது தான் வந்து அதனுடைய என்ன சொல்கிறது, என்ன பக்கமாக பார்க்க உங்களுக்கே பாருங்கள் அந்த வீடியோவில் தெரியுது எவ்வளோ ரம்மியமாக இருக்குது. அந்த என்ன சொல்கிறது, அழகு கண்குள்ளா காட்சியாக இருக்குது. அப்பா, இது எத்தனை வருஷமாக செஞ்சீங்கண்ணா அந்த ப்ராஜெக்ட் முடிக்கிறதுக்கு? நார்மலாக இருந்த ஏரியா அப்படியே ரெடி பண்ணிட்டாங்க இல்லைங்களா? அதாங்க, இருந்த ஏரியா அப்படியே ஃபுல்லாக ரெடி பண்ணியிருக்காங்க. போட் ஹவுஸ் மாதிரி தண்ணி, அப்புறம் செடியெலாம் பாருங்கள், செடி அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு நீட்டாக. பறவைகள், அப்புறம் அந்த கொக்குலாம் பாருங்கள் உள்ளார கிடக்குது. வாத்து பாருங்கள், வாத்து அப்படியே இங்கேயே பாருங்கள் உள்ளார அழகாக மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்கள் வரிசையா. பா சூப்பர். வாத்து அப்புறம் நிறைய பறவைகள்லாம் வந்து நைட்டு வந்து ஸ்டே பண்ணோம். வாத்து பாருங்கள், வாத்து தெரியுதுங்களா? வாத்து, அப்புறம் பாருங்கள் காகம் எல்லாமே இருக்குது. இதில் மூலிகை செடியெல்லாம் இருக்காங்களாம். மூலிகை செடி உள்ளார போக முடியாது. அப்படியே நம்ம வந்து அப்படியே சுற்றி பார்க்க போகிறோம் ஒரு ரவுண்டு, அவ்வளோதான். பாருங்கள் வாத்து பாருங்கள். வாவ், மரம், நிறைய மரம் இருக்குது. மரங்கள் தான் அழகே. உள்ளார பாருங்கள் ஒரு ஏதோ பறவை மாதிரி தெரியுது. நிறைய பறவை பாருங்கள், மரத்துக்குள்ளார ஃபுல்லாக பறவை தாங்க. கிட்ட வந்து பார்க்கும்போது தெரியுது எத்தனை பறவை நிறையா இருக்குது. வாவ், செம்மையாக இருக்குது. சொல்லுங்கண்ணா, எப்படி மக்கள்? வணக்கண்ணா, சொல்லுங்க. நெருங்கிற போட்டு தான். ஓகே. காலைல வந்து 10 to 6. 10 to 6. ஓகே. ஒரு ஆளுக்கு குழந்தைங்களுக்கு 30 ரூபா. பெரியவங்களுக்கு 60 ரூபா. 60 ரூபா. நல்ல ரீசனபிளான ரேட்டு. மார்னிங் வந்து நல்லா ஜிபே கிடையாது. ஆமாம் மக்களே பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் வரும்போது கேஷாக கொண்டு வந்துடுங்க. கார்டு பேமெண்ட் கிடையாது, இது கிடையாது, ஜிபே கிடையாது. மறக்காமல் அமௌண்ட்டு கையில் கொண்டு வந்துடுங்க. நல்லா ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணிட்டு போயிடுங்க. ஆமாம், மெதிச்சுட்டு போகணும். ஒரு எக்ஸசைஸ். நீங்களும் வந்து மெதிக்கலாம், அண்ணனும் வந்து மெதிப்பாங்க. அவங்க வந்து சப்போர்ட்டுக்கு நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு ஆள் வருவாங்க. அதனால் நீங்களும் வந்துட்டு நல்லா ஃபேமிலியோட வந்தீங்கன்னா நல்லா செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். தரமான ஒரு போட் ரைடாக இருக்கும். கண்டிப்பாக தரமான ஒரு இடம் இல்லைங்களா? செம்மையாக ஒரு லைஃப் டைம் வந்து என்ஜாய்மெண்ட்டாக இருந்திருக்கும் உங்களுக்கு. ரொம்ப ஒரு மனசுக்கு இதமான ஒரு இடம். சாரி, ஈவினிங்கு மார்னிங் குட்டீஸ்க்கு குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப அருமையான இடம் இது. இங்கே பார்த்தீங்கன்னா
சிலம்பம் கற்றுக் கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டோட பாரம்பரியமான விளையாட்டான சிலம்பம் வந்து இங்கே சொல்லிக் கொடுக்குறாங்க. ஃபேமிலியோடு எல்லாம் போகிறாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ண. குழந்தைங்க தான் செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா சிலம்பம், தமிழ் சிலம்பம் பயிற்சி அப்படின்னு ஒரு அகாடமி குழந்தைங்களுக்கு வந்து சிலம்பத்தை கற்றுக் கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருக்கும் அழகாக சொல்லிக் கொடுக்குறாங்க. எல்லா குழந்தைங்களும் வந்து இப்போ வரிசையாக நிற்கிறாங்க சிலம்பங்கிறதுக்கு. ஃபஸ்ட் வந்து ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு பாருங்கள், மாஸ்டர் இருக்காங்க. மாஸ்டர் சொல்கிறபடி அப்படியே குழந்தைங்க ஃபாலோ பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கு எனக்கு சந்தோஷமாக இருக்குது. தமிழ்நாட்டோட பாரம்பரியம் அப்படின்னு சொல்லலாம். அந்த கலையை வந்து குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மூலிமா வந்து பார்த்திங்கன்னா தமிழ் என்றைக்கும் அழியாது. தமிழாக இருக்கிறவங்க தமிழ் என்றைக்கும் அழியாது. அதுமாரி எனக்கு கர்வமாக இருக்குது பார்க்கும்போது. தமிழனுங்கிறது ரொம்ப பெருமை எனக்கு. தலைவன் கிளம்பிட்டார். லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்துங்கிற மாதிரி கம்போடு வந்துடுறாரு. அந்த கம்புக்கு பாருங்கள் அவ்வளோ பாதுகாப்பாக அதுக்கு வந்து கொண்டு வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேகு அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிலம்பம் சுற்றுறதுக்கு முன்னாடி ப்ராக்டிஸ் கொடுக்குறாங்க குழந்தைங்களுக்கு. ஃபேமிலியோட வந்து எங்கள் அம்மாலாம் விட்டுட்டு பாருங்கள், குழந்தைங்க செய்கிறத இங்கே வந்து இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துட்ருக்காங்க. நம்ம குழந்தை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறான்ட்டு. இது வந்து ஸ்ட்ரெச் எடுக்கிறாங்க குழந்தைங்க எல்லோரும் சிலம்பம் சுற்றுறதுக்கு முன்னாடி. செம்மையாக இருக்குது. நான் கரெக்டாக வந்த டைமில் இது அமைஞ்சது. அதனால் அவங்க இந்த வீடியோ உங்களுக்கும் சொல்லணும், ஒரு என்ன சொல்கிறது இன்ஃபர்மேஷன் சொல்லணும். இன்ஃபர்மேஷனுங்கிறத விட ஒரு முக்கியமான கலையை பற்றி சொல்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து பெரியவங்க வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான பூங்காவும் வச்சு கொடுத்துருக்காங்க. டான்ஸும் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. வந்து எல்லாத்துக்கும் வந்து ஆல் இன் ஆல் ஒன் பார்க் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வாக்கிங் வந்து கிட்டத்தட்ட 3.5 கிலோமீட்ரு ஒரு ரவுண்ட் எடுத்திங்கன்னா செம்மையான எக்ஸசைஸ் அந்த மாதிரி ஆகிடுச்சு. பேசலை எல்லோரும் வந்துட்டு என்ன சொல்கிறாங்க, இந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து குரு நமஸ்காரம் மாதிரி வந்து சொல்லிவிட்டு போய் ஜாயின் பண்ணிடுறாங்க கிளாஸில். சரி வாங்க, அவங்க ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கட்டும். இன்னும் வந்து உள்ளார வந்துட்டு என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்னு போய் பார்ப்போம் வாங்க. குழந்தைங்களுக்காக பார்த்தீங்கன்னா குழந்தைங்க பாருங்கள், பேபி விளையாடுறதுக்கு பேபியெல்லாம் கொண்டு வந்து இங்கே சுற்ற விட்டுட்டு இருக்காங்க. அதை பாருங்கள், அழகாக ஒரு பாப்பா வந்து விளையாண்டுருக்குது. அப்புறம் டக்கு சாரி இங்கே ஒன்று எந்திருக்கும் போல் உடச்சி போட்டாங்க. டக் விளையாடுற மாதிரி. ஹாய் குட்டி, ஹவ் ஆர் யூ? பாருங்க பாப்பா வந்து செமையாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. பேர் என்ன? பேர் சொல்ல மாட்டீங்களா? பேர் என்ன? இல்லையாண்ணா, சூப்பர் நேம். நீங்க சைட்லயே பாக்குறீங்க, எப்படி சைட்லயே பாக்குறாரு தலைவர். கியூட்டா என்ஜாய் பண்ணு. சரி என்ஜாய் பண்ணுங்க. சிரிப்பு இருந்துருச்சு மேடம், ஒரே சிரிப்பு. இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஹாய் சொல்லுங்க. ஹாய். சரி ஓகே, சரி ஓகே, என்ஜாய் பண்ணுங்க. ஹாய் சொல்லுங்க. சின்ன வயசில் ஒரு கோலி குண்டு வச்சுட்டு ஒரு கேம் விளையாடுவோம். அது மேலேருந்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நம்ம சாச்சி ரொட்டேட் பண்ணி சென்டரில் பாலை கொண்டு போவோம், சென்டர்லேருந்து வெளியே கொண்டு வருவோம். அந்த செட்டப்புங்க வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறது, குழந்தைங்க விளையாடுறதுக்கு அப்படி செட் பண்ணி வச்சுருக்காங்க. தெரியுதுங்களா? டாப் வியூவில் பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. கீழேருந்து சைட்லேருந்து காமிச்சா கூட தெரியுது பாருங்கள். அதாவது பிளாக்கை வந்து அடிச்சு வச்சுருவாங்க. அப்படியே வந்து கிராஸ் பண்ணி சென்டரில் போய் சேரணும். அந்த பால்ட்ரஸ் கொண்டு வச்சு ஒரு கண்ணாடி இது பண்ணி நம்மளுக்கு வந்து சின்னதாக ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் இன்னமும் வந்து கடையில் போனீங்கன்னா கிடைக்கும். இந்த கோயிலில் அந்த மாதிரி இதில் கிடைக்கும். குழந்தைங்க மெயினாக விளையாடுவாங்க. நானும் சின்ன வயசில் விளையாண்டுருக்கேன். அதான் பார்க்கும்போது இதையும் சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாருங்கள், சர்க்கிள் உள்ளலாம், சர்க்கிள். அப்புறம் குழந்தைங்க விளையாடுற அந்த இது ராட்டினம், தூரி எல்லாமே சூப்பராக இருக்குது. அதான் மக்கள் வந்து செமையாக என்ஜாய் பண்ணுறாங்க. குழந்தைங்க தான் மெயினாக. குழந்தைங்களுக்கு வந்து மெயினாக இங்கே வந்து என்ன சொல்கிறது, வீட்டிலேயே வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக அடைஞ்சிருக்காங்க.
அவங்கெல்லாம் இங்கே கூப்பிட்டு வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். குழந்தைங்கள் மட்டும் இல்லை, பெரியவங்களும் நடக்கிறதுக்கு பெரிய பாத்வே. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா மறுபடியும் இதே சுற்றி ஃபுல்லாக சுற்றிட்டு வந்து அப்படியே வந்து இங்கே வந்து முடிச்சிடலாம். கிட்டத்தட்ட ஒரு 3.5 கிலோமீட்டர் சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு வாக் போனீங்கன்னா முடிஞ்சது ஃபேமிலியோட பெரியவங்க. நல்ல பயங்கரமான எக்ஸசைஸு. வாக் ஏரியா பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் ஒரு ரவுண்டு வந்தீங்கன்னா ஒரு அப்படியே போயிட்டு வந்தீங்கன்னா இதே மாதிரி தான் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நடக்கிறதுக்கு செமையாக இருக்கும். எவ்வளோ கரெக்டாக பாருங்கள், பாத்வே கரெக்டாக ஃபுல்லாகவே இதே டைலு இன்டர்லாக் பேமெண்ட்டை போட்டு லைட்டோடு இருக்குது. எல்லோரும் நடந்து போயிட்டுருக்காங்க மக்கள். சுற்றிலும் செடிக்கு நடுவில் பார்த்துக்கோங்க வாக்கிங் எப்படி இயற்கையோடு அப்படியே சாந்தமாக அப்படியே வாக்கிங் போனீங்கன்னா மைண்டு பீஸு அமைதியாக ரிலாக்ஸாக போயிட்டு வந்துடலாம். அது இல்லாமல் மரத்தோட காற்றோட்டமாக இருக்குது. இந்த நம்ம சேனலுக்கு வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக வந்துட்டு நீங்களும் வந்துட்டு விசிட் பண்ணிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, இதோட நம்மளுடைய வீடியோவோட நிறைவு பகுதி வந்துட்டோம். மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய் பாய்.